ஜீனியஸ் தமிழா நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸா பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். சோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். சோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேல் ஈரான் போர் கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசத்துல மட்டும் உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த மாதம் ஃப்ரெண்ட்ஸ் அக்டோபர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. சோ அதுக்கு பதிலடி தாக்குதலா இஸ்ரேல் ஈரான் மீது இப்போ ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி. சோ இந்த தாக்குதலை பத்தி நம்ம நிறைய வீடியோ சொல்லியிருப்போம். இது என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருப்போம். சோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் தங்களோட வான்வழி பாதுகாப்பு ஃப்ரெண்ட்ஸ் வான்வழி பாதுகாப்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரான் ஏவுகணைகளை தாக்கி, அதாவது ஏவுகணைகள் மூலமா இஸ்ரேல தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பரவிக்கிட்டு இருக்கு. சோ அதுக்காண்டி அவங்களோட வான்வழி டிஃபென்ஸை டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அயன் டோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க இப்ப யூஸ் பண்ற ஒரு பெர்ஃபெக்டான டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அயன் டோமோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்பிளா சொல்லலாம், எதிரி நாட்டில இருந்து வர ஏவுகணைய இடைமறிச்சு, அதாவது எதிர்த்து பண்ணி தாக்கி அழிக்கிறதா அதோட வேலை. சோ இந்த வேலையை தான் அந்த அயன் டோம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. சோ இப்ப அந்த டெக்னாலஜியை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. இந்த வேர்ல்டுல பெஸ்ட் ஒரு டெக்னாலஜி அப்படிங்கிறது அந்த அயன் டோம் அப்படிங்கிறது இருக்கு டிஃபென்ஸ்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சோ இப்ப அவங்க அதுக்கு ஒருபடி மேல ஒரு டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது அயன் பீம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அயன் லேசர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. சோ இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பீம் லேசர் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒளிக்கற்றை. சோ ஒரு ஒளிக்கற்றையை உருவாக்கி அது மூலமா எதிரி நாட்டு ஏவுகணைகளை தாக்கி அழிக்கிற மாதிரியான ஒரு டெக்னாலஜி தான் இந்த அயன் பீம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அயன் பீம் டெக்னாலஜி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துல நாங்க கொண்டு வந்துருவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ இதை யார் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க இஸ்ரேல் தான் பண்றாங்க. யாரோட உதவினால அப்படின்னு பார்த்தோம்னா, ரஃபேல். உங்க எல்லாருக்கும் தெரியும், ரஃபேல் அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம். சோ அவங்களோட உதவி மூலமா இந்த ஒரு அயன் பீம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க, வான்வெளியில டிஃபென்ஸை அதிகப்படுத்துறதுக்காண்டி. சோ இதை இன்னும் ஒரு வருஷத்துல கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு ஆகிற செலவு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு அயன் பீமை உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட 4460 கோடி செலவாகுது அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோ இதுதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். சோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சீனா மட்டும்தான் உலகத்துல பல டெக்னாலஜியை கொண்டு வருவாங்க, ஜப்பான் மட்டும்தான் உலகத்துல பல டெக்னாலஜியை மட்டும் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இப்ப கிடையவே கிடையாது. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே எல்லா டெக்னாலஜியும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்தியாவும் அதுல குறிப்பிட்ட இடத்துல இருக்கு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. சோ இதை நான் சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மறுபடியும் சொல்லிடுறேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். குட் பை.